ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு குட்டி டே இன் மை லைஃப்பில் பார்க்க மாதிரிங்களா. அன்றைக்கி நான் வீடியோ எடுத்தப்போ ஒரே மழை, நல்லா காற்று, சூப்பராக இருந்தது கிளைமேட்டே. ஆனால் நமக்கு ஜெர்மனியில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இருந்தாலும் மழையாக தான் இருக்குது. இன்னும் ஒரு 1 வீக் மழை இருக்கும், கம்மிங் வீடியோஸில் பார்ப்போம். ஸோ அன்றைக்கி நான் என்ன லன்ச் செஞ்சுருந்தேன் அப்படின்னா ப்ரான்ஸ் இருந்தது, கொஞ்சமாக அதை வச்சு ப்ரான் பிரியாணி பண்ணிவிட்டு எக் பாயில் பண்ணிட்டேன். மல்லிக்கு சில பிரியாணி சாப்பிட்டா நல்லாயிருக்குமேன்னு சொல்லிவிட்டு ப்ரான் பிரியாணி பண்ணிவிட்டு எக் பாயில் பண்ணி சாப்பிட்டுட்டோம். அப்புறமா ஈவினிங் கொஞ்சமாக டீ போட்டு குடிக்கலாமே, இந்த மலைக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு நல்லா சுட டீ போட்டு குடிச்சிட்டு மலையோட சில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நைட்டை தோசை சட்னி வச்சுட்டு அன்னையோட டே நான் முடிச்சிட்டேன். ஸோ பக்கோடாலாம் இருந்திருந்தால் டீக்கு நல்லா இருந்திருக்கும், பட் இங்கே கிடைக்காது. ஸோ டீ மட்டும் குடிச்சு அன்னைய டே முடிச்சிட்டோம்.